சாதா இருமலுக்கும் கொரோனா இருமலுக்கும் உள்ள வித்தியாசம். சாதாரணமாக நீங்கள் சுவாசிக்கும் பொழுது, அதாவது மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது இருமல் வந்தால் அது கொரோனா அறிகுறியாக கூட இருக்கலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, எனக்கும் முதல்ல இப்படி தான் ஆரம்பிச்சது. சாதாரணமாக ஒரு இருமலில் தான் ஆரம்பிச்சது. திடீர்னு ஒரு நாள் காலையில் எழுந்திருக்கும் பொழுது ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணேன். டைம் ஆக ஆக லைட்டாக ஜுரம், தலைவலி ரெண்டுமே வந்துருச்சு. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். டாக்டர் சொன்னார், ஒரு 2 நாளில் உங்களுக்கு ஜுரம் குறையலைன்னா கொரோனா டெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு சொன்னார். ஆனால் 2 நாளில் ஜுரம் குறைஞ்சிருச்சு, தலைவலி குறைஞ்சிருச்சு. ஆனால் 2 நாளுக்கு அப்புறம்தான் லைட்டாக இருமல் ஸ்டார்ட் ஆனது. சரி, சாதாரண இருமலாக இருக்கும் அப்படின்ட்டு கண்டுக்கல. லைட்டாக ஸ்டார்ட் ஆன இருமல் நேரம் ஆக ஆக கொஞ்சம் அதிகமானது. முதல் நாள் அந்தளவுக்கு எதுவும் தெரியல. ஆனால் 2வது நாள் இருமல் மிக கடுமையாக வர ஆரம்பிச்சிது. சரின்ட்டு கொரோனா டெஸ்ட் எடுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற கொரோனா டெஸ்ட்டு சென்டருக்கு போயிட்டு கொரோனா டெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்தேன். 3வது நாள் பார்த்திங்கன்னா இருமல் மிக கடுமையாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும் போதே உங்களால் மூச்சு விட முடியாத அளவுக்கு இருமல் வரும். இருமல்னால் சாதாரணமாக உங்களுக்கு தொண்டையில் இருந்தோ அல்லது நெஞ்சில் இருந்தோ வர மாதிரி இருக்காது. அடி வயிற்றுலேருந்து இருமல் வரும். ஸ்டன் ஆகிற மாதிரி இருமல் இருக்கும். இருமல் மிக தீவிரமாக வர ஆரம்பிச்சிது. அப்புறம் நான் கேஎம்சியில் போய் அட்மிட் ஆகிட்டேன். அங்கே எமர்ஜென்சி வார்டில் தான் ஃபஸ்ட்டு அட்மிட் பண்ணாங்க. அன்றைக்கி நைட்டே கொரோனா டெஸ்ட் எடுத்து அடுத்த நாளே ரிசல்ட்டு சொல்லிட்டாங்க. ரிசல்ட்டு பாசிட்டிவ்னு வந்தது. அப்புறம் கொரோனா வார்டில் ஒரு 2 வாரம் சிகிச்சைக்கு அப்புறம் இப்போ தான் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. வீட்டில் ஒரு வாரம் தனிமையில் இருக்க சொல்லியிருக்கிறாங்க. நாளையோடு அந்த தனிமை முடிகிறது.